फ्रेंड्स वेलकम टू तमिल 24 क्लास 7 यूट्यूब चैनल फेसबुक वीडियो पाती नम्बर तमिल 24 कार्स फेसबुक पेज फॉलो पड़ो इन वीडियो और कार मार्केट वो ओपन पड़ी अंत शोरूम रिव्यू पड़ा अब नया यूस्ड कार्स वो लो प्राइस वो कोट पड़ा अब बेस्ट प्राइस अभी डीटेल इनके वीडियो पाकपो कार मार्केट नेम पाती राज कार्स अमजी अब पाती तिरनवेलिए पाया पवर चित्रम अभी अंत पकड़ पवर चित्रम तिनसरी कायगरी मार्केट वो अमजी आपोसिट सैडल पाती कार्स वो इतना ओपन पड़ा ना यूस्ड कार्स वो लो बजेट वो प्रेट पड़ा इनमारियां कार्सा अभी डीटेल पाकल उंगा कार एक्सचेंज पड़ो अब इवें अंदान आप्शनस धारा उंगे कार एक्सचेंज पड़ीमान कार्सा को अभी डीटेल इनके वीडियो पाजीपुर वांग इनके वीडियो को फर्स्ट राज कार्स अब्डेक वहिकल पाती अब मिर्चिपी लेंसर मॉडल पाती अब रेल मॉडल नंबर आफ ओनर पाती ओनर वहिकल नया नम्बर सब्सक्रेबर पालवर कहते लेंसर वहिकल अब केटे सो सिडन टाइप और सूपरान कंडीशन और सूपरान लक्सरी वहिकल वो वहिकल व्हील एलें अलेवल वो टायर पॉइंट ईवन पाती अब 70-80% वो फ्रंट पाती एकोकमा टायर वो पटक वंटे एक्सटीरियर व्यूवा लाइव वह पाजको ना कंडीशन वह लेंसर एलएक्सआई वेरिएंट इधर पेट्रोल वेरिएंट कार वो एक्सटीरियर एलें वीडियो वो लाइव वह पाजको अत ना इंटीरियर वो वीडियो पाकल सो एल टायर पॉइंटमें लाइव वह पाको व्हील एल अलेवल को इंटीरियर एपी अब पाकल वहिकले पर इंटीरियर नालु विंडोमे पवर विंडो वो सेंट्रल लॉक वो पवर स्टीयरिंग वो डैशबोर्ड कंडीशन पारें एव्वलो नीटा लाइव वह पाजुक सीट ना कंडीशन सीटो कंडीशन लाइव पारें फ्लोर मैटा ब्लैक कलर वो कुछ बैक सीटो कंडीशन पारें बेबी सीट एल को पकाव वचरक्रांगटरी ना गुड कंडीशन बैक वो स्पाइलर कुत्क वहिकल पाक और मासान लुक बड्जेटू पाती लो बड्जेट वो कोट पड़ा इत मुजिबी लेंसर 2007 मॉडल नंबर आफ ओनर मूव ओनर वहिकल्क और सूपरान बड्जेट वो कोट पड़ा इतना कोट पड़ी बड्जेट 190,000 रेट फिक्स्ड प्राइस नेगोशिएबल प्राइस ना इनमें कमी पड़ी कूड़ा वो कुपा अत रेडेटे वहिकल पाती अब फियट फुंडो इतमें नया कहकल रिजिस्ट्रेशन पाती अब तूतुक रिजिस्ट्रेशन वहिकल वह टॉप मॉडल फियट फुंडो टॉप मॉडल डीजल वी एलिए पेट्रोल वी अधिक पाता डीजल वी वो इवंटेबा व्हील एल अलेवल टायर पॉइंट 80-90% वह टायर पॉइंट कंडीशन वीडियो वो लाइव पाजुक और लो प्राइस वो कोट पड़ा वो एक्सटीरियर बाडियो आउटलुक लाइव पांग फियट फुंडो रिजिस्ट्रेशन TN69 अभी रिजिस्टर आई वहिकल आप्शन वो एलिए पाकल टायर पॉइंट वीडियोस लाइव वह पांग वहिकल सेंट्रल लॉक विद रिमोट कंट्रोल कीयोड वो कुछ इंटीरियर एपी अब पाकल इंटीरियर पर फ्रंट रेंड पवर विंडो ऑप्शन वो पवर स्टीयरिंग वो डैशबोर्ड कंडीशन लाइव पांग फ्रंट सीट कवर्सो कंडीशन वो लाइव पांग फ्लोर मैट एलें बैक सीटो कंडीशन लाइव वह पांग ना सीट कवर्स ना कंडीशन वह कुछ फियट फुंटो को बड्जेट पाती 240,000 कोट पड़ी रेट फिक्स्ड प्राइस ना इनमें कमी पड़ी कूड़ा वो वाइक अत मूव राज कार्स अप्डेट वहिकल पाती अब फोर्ड फियो ZXI फोर्ड फियो ZXI टॉप एंड मॉडल कार पे डीटेल पाकल 2010 मॉडल ओनरशिप पी पाको मूव ओनर वहिकल वहिकलो एक्सटीरियर आउटलुक लाइव पांग स्क्रैच टेंट अंतमें वहिकल डीजल वी बैक वाइपर एलें वो फोर्ड फियो टाइटानियम वेरिएंट टायर पॉइंट पाती अब और 50-60% वह इंटीरियर एपी अब पाकल इंटीरियर पर फ्रंट रेंड वो पवर विंडो ऑप्शन वो पवर स्टीयरिंग वो इतना ZXI टॉप मॉडल स्टीयरिंग वो एयर बैग वह कुछ पवर स्टीयरिंग वो ड्यूल एयर बैग वो एसी पक्कावान वर्किंग किलोमीटर 171,000 ओडिद सीट कवर्सो कंडीशन लाइव पांग और लो बजेट और यूस्ड कार्स और फैमिली यूस्ड के वो अब कंपा कार वो सूटबल उम्मीद एल आप्शन इनकलूडा वो एसी एल पकान वर्किंग बैक सीटो कंडीशन लाइव वह पांग
வண்டியோட நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி நம்பராகவே வந்துருக்குது. ஃபோர்ட் ஃபியோவில் டைட்டானியம் வேரியண்ட்டு, டயர் பாயிண்ட் இந்த சைட் டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து லைவாக வந்து பார்த்துக்கோங்க. ஃபோர்ட் ஃபியோ செட்டெக்ஸை டாப் அண்ட் மாடலு, இதுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கூடிய பட்ஜெட் டீசல் வண்டி 165,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில், நேரில் வந்தால் இனிமேல் வந்து கம்மி கொண்டோட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து ராஜ் கார்ஸில் அப்டேட்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்திங்க அப்படின்னா டாடா ஸ்மோல கிராண்டி, ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள், ஒரு பெரிய வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம இப்போ வந்து வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சிக்கலாம். இதனுடைய மாடல் பற்றி பார்க்கும்போது இது வந்து மாடல் வந்து 2008 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஓனரில் வெஹிக்கிள் வந்து இருக்குது. வெஹிக்கிளுக்கு பட்ஜெட்டுமே ஒரு சூப்பரான பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி, வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா 60-70 இருக்குது. ஸோ வீடியோவிலே டயர் பாயிண்டோட கண்டிஷன் எல்லாமே வந்து லைவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்கையும் லைவாக வந்து பாருங்கள். ஸ்டெப்னி எல்லாமே வந்து வண்டியில் வந்து நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது, கொடுத்துருக்குறாங்க. பேக் வைப்பர் முதல் கொண்டு வெஹிக்கிளில் வந்து வரும். ஸோ எல்லாமே வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டியோட சைட் வியூ பார்த்துக்கோங்க. இன்டீரியரில் என்னென்ன ஆப்ஷன்லாம் வரும், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்டீரியர் பாருங்கள், 4 விண்டோவுமே பவர் விண்டோஸ் வரும், பவர் ஸ்டேரிங் வரும், ஏசி நல்ல ஒர்க்கிங்கில் இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து ரூஃப் ஏசியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே வந்து லைவாக வந்து பார்த்துக்கோங்க. லோ பட்ஜெட்லேயே வந்து கோட் பண்ணுறாங்க, அதான் முக்கியமான விஷயம். லோ பட்ஜெட்டில் நிறைய கார்ஸ் வந்து இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே லைவாக வந்து பார்த்துக்கோங்க. டாப்பில் உங்களுக்கு வந்து ரூஃபில் வந்து ஏசி வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. டாப் அப்போசர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. 2008 டாடா ஸ்மோக் கிராண்டி, இதுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கூடிய பட்ஜெட் 210,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில், நேரில் வந்தால் இன்னுமே வந்து கம்மி பண்ணி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்துட்டுருக்கிற வெஹிக்கிள் பார்த்திங்க அப்படின்னா ராஜ் கார்ஸில் தான் அப்டேட்டில் வந்து வந்திருக்கு. டாடா இண்டியா டிஎல்எஸ் வேரியண்ட்டு, டீசல் வண்டி. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் வண்டி வந்து இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் சூப்பராக இருக்குது, மெரூன் கலரில் வெஹிக்கிள் வந்து இருக்குது. மாடல் வந்து 2011 மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் வந்து 2 ஓனரில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே 90% மேலே வந்து இருக்குது. டயர் பாயிண்ட்டோட கண்டிஷன் எல்லாமே வந்து லைவாக வந்து பாருங்கள். டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து புது டயர் தான் போட்டுருக்குறாங்க. எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டீசல் வண்டி, வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்கில் ஸ்க்ராச் டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து வெஹிக்கிளில் இல்லை. நல்ல ஒரு பட்ஜெட்லேயே வந்து கோட் பண்ணுறாங்க, ஒரு சூப்பரான பட்ஜெட் இதுக்கு வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. இன்டீரியரில் இதில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ வந்து இன்டீரியர் ஓப்பன் பண்ணி பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்டீரியர் பாருங்கள், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. அண்ட் ஆடியோ சிஸ்டம் ஒரு சூப்பரான ஆடியோ சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து லைவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ளோர்லாம் மேட்லாம் கொடுத்துருக்குறாங்க. சீட்டோட கண்டிஷனாக நீங்கள் வந்து வீடியோவில் வந்து லைவாக வந்து பார்த்துக்கோங்க. பேக் சீட்டோட கண்டிஷன் எல்லாமே லைவாக பாருங்கள். இந்த டாடா இண்டிகா V2 LS வேரியண்ட்டுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கூடிய பட்ஜெட் ஒரு சூப்பரான பட்ஜெட், 120,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. நேரில் வந்து இன்னுமே வந்து கம்மி பண்ணி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்துருக்கிற வண்டி ஒரு சூப்பரான வண்டி, ஓட்டி படிக்கிறதுக்கு சூப்பரான வெஹிக்கிள், எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய வண்டி. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் வெஹிக்கிள் இருக்குது. 2002 மாடலு. இதுக்கு ஓனர் மட்டும் கூட, ஆனால் நம்ம வந்து எடுக்கிறது ஒரு லோ பட்ஜெட்டில் தான் எடுக்க போகிறோம். ஓட்டி படிச்சுட்டு அப்படியே வந்து அப்கிரேடாக வேறு வண்டி என்னென்னு வேணால் மாற்றிக்கலாம். வண்டியில் எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்கும், உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்லாம் வரும் எல்லாமே வந்து வீடியோவில் வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன். நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சிலே வந்து கோட் பண்ணுறாங்க. டயர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு 90% மேலே வந்து இருக்குது. டயர் பாயிண்ட்டோட கண்டிஷன் எல்லாமே வந்து லைவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டயர்ஸ் எதுவுமே நீங்கள் எடுத்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி வந்து இருக்காது பெரும்பாலும். அடுத்து நம்ம இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் பக்காவாக இருக்கும், நார்மல் ஸ்டீரிங் வரும், ஏசி சூப்பரான ஒர்க்கிங்கில் இருக்குது. பைனியர் செட்டு போட்டிருக்கிறாங்க, தாறு மாறாக இருக்கும். ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பைனியர்லேயே வந்து கொடுத்துருக்கறதுனால சரௌண்டிங் சிஸ்டம் சூப்பராக இருக்கும். அண்டு வெஹிக்கிளில், இந்த வெஹிக்கிளில் உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் எல்இடி டிவி வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் இவ்வளோ இன்டீரியரில் இவ்வளோ ஃபீச்சரோட இந்த வண்டி வந்து சூப்பரான ரேட்லேயே வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த 2002 மாடல், ஓனர் மட்டும்தான் 5வது ஓனர். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 67,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் இன்னும் நேரில் வந்தால் இன்னுமே வந்து கம்மி பண்ணி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்துட்டுருக்கிற வண்டி வந்து மாருதி சுசுக்கியில் ஜென் எஸ்டிலோ எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு, பெட்ரோல் வேரியண்ட்டு காரு, 2010 மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் வந்து 3வது ஓனரில் வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்கை வீடியோவில் வந்து லைவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பெட்ரோல் காரு, நல்ல ஒரு அப்கிரேடாக கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் வெஹிக்கிள் வேணும் அப்படின்னா இந்த கார் வந்து சூட்டபிளாக இருக்கும்.
பெட்ரோல் வண்டி, வண்டியோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். டயர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பேக்ரவுண்டும் பார்த்திங்க அப்படின்னா 50%, ஃப்ரண்ட் டயர் பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 80% வந்து இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியராக லைவாக பார்த்துருப்பீங்க. அடுத்து இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்டீரியரில் உங்களுக்கு என்ன மாதிரியான ஆப்ஷன்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் ரெண்டு வந்து பவர் விண்டோ ஆப்ஷன் வரும், பவர் ஸ்டேரிங் வரும், சீட் கண்டிஷன் எல்லாமே லைவாக பாருங்கள். டேஷ்போர்டெலாம் நீட்டாக இருக்கும். ஆடியோ சிஸ்டம் பக்கமான ஒர்க்கிங்கில் வந்து போட்டிருக்கிறாங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் வந்து நியூ சீட் கவர் தான் அடித்து போட்டிருக்கிறாங்க. ஃப்ளோர்லாம் மேட் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. பேக் சீட்டோட கண்டிஷன்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃப்ளோர்லாம் மேட்லாம் கொடுத்துட்டாங்க. பக்காவாக இருக்கும். அதோட அதுக்கு வண்டியில் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா பேக்கில் இருக்கக்கூடிய ஃபுட் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாருதி சுசுகி ஜென் எஸ்டியில் 2010 அவங்க கோட் பண்ணியிருக்கக்கூடிய பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பட்ஜெட். 190,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட்டும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில், நேரில் வந்தால் இன்னுமே வந்து கம்மி பண்ணி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் பார்த்திங்க அப்படின்னா செவர்லெட்டில் ஸ்பார்க், எலிஃபென்ட் கிரே கலரில் பக்காவாக இருக்குதுங்க வெஹிக்கிள். ரெண்டாவது ஓனரில் இருக்குது, 2013 மாடலு. பெட்ரோல் வண்டி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாமே வந்து புது டயரு, வண்டியில் ஸ்க்ராச்சு டென்ட்டு அந்த மாதிரி எதுவுமே அது கிடையாது. ஒரிஜினாலிட்டி கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. வெஹிக்கிளோட டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக வந்து பார்த்துக்கோங்க. பேக் சைடு வியூ தான் இப்போ பார்த்துட்டுருக்கிறீங்க. நல்ல ஒரு பட்ஜெட், 2013 யாருமே கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்டீரியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 4 விண்டோவுமே பவர் விண்டோஸ் ஆப்ஷன் வரும், பவர் ஸ்டேரிங் வரும், கம்பெனி ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க, ஏசி பக்காவான ஒர்க்கிங்கில் இருக்குது, டேஷ்போர்டு எல்லாமே வந்து நீட்டாக தாங்க இருக்குது. சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள், நியூ சீட் கவர் தான் அடித்து போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர்லாம் மேட் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. பேக் சீட்டோட கண்டிஷனே லைவாக பார்த்துக்கோங்க. பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து வரும், பவர் ஸ்டேரிங் வரும். டாப் அப்போசரோட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள், டாப்போட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கக்கூடிய பட்ஜெட் 190,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில், நேரில் வந்தால் இன்னுமே வந்து கம்மி பண்ணி கூட வந்து வாங்கிக்கலாம். ஸோ வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இவங்களுடைய கார் மார்க்கெட்டோட ரிவ்யூஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். சூப்பரான ப்ரைஸில் எல்லா காசுமே வந்து லோ ப்ரைஸில் வந்து கோட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன கார் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் தாராளமாக எங்களோட வந்து கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் நல்ல ஒரு கார் அப்டேட் சந்திப்போம். முக்கியமாக இந்த ராஜ் கார்ஸினுடைய அப்டேட் எல்லாம் தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அப்டேட் சந்திப்போம். நன்றி.